Watching videos without subscribe is injurious to YouTubers. மற்றும் likes and views கொள்ளும். Please subscribe. ஹாய் மக்களே, வெல்கம் டு A to Z மார்க்கெட் சேனல். நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது, இந்த டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது ஒரு இண்டிபெண்டன்ட் ஹவுஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து எந்த லொக்கேஷனில் இருக்குன்னா, தாம்பரம் டு மேடவாக்கம் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 700-800 மீட்டர்ஸில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹைவே. இது வந்து இந்த சைடில் மேடவாக்கம், இந்த சைடில் தாம்பரம் போகலாம். இந்த ஜங்ஷன்லேருந்து ரைட்டு இந்த ரோடை நீங்கள் போனீங்கன்னா சந்தோஷபுரம் இந்த வழியாக நேராக வேங்கை வாசல் வரைக்கும் போகும். இதில் இங்கேருந்து ஒரு 700-800 மீட்டர்ஸில் நம்ம சைட் இருக்குது. இதுதான் நம்ம வந்து பார்க்க வந்திருக்க இண்டிவிஜுவல் வீடு, இண்டிபெண்ட் வீடு. இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து 1060 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஒரு 1606 இந்த ரேஞ்சில் ஒரு 3 பெட்ரூம் வீடு அழகாக கட்டியிருக்காங்க. இந்த லொக்கேஷனில் டெவலப்மெண்ட்டுன்னு பார்த்தா நல்ல ஒரு காஸ்ட் லொக்கேஷன் தான். இது எல்லாமே பார்த்திங்கன்னா இது பெரிய ஒரு கார் பார்க்கிங். இந்த கார் பார்க்கிங் வந்து ஸ்டார்டிங் இந்த பேசேஜ் வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து ஒரு 3 வீடு இருக்குது. இது ஃபஸ்ட்டு வீடு நம்ம பார்க்குறது, செகண்ட் வீடு, தேர்ட் வீடு, அது மாதிரி இந்த 3 வீடு இருக்குது இண்டிபெண்ட் வீடு. இதில் நம்ம இப்போ சென்டர் வீடு தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடு முடிஞ்சிருச்சு. இது வந்து அவங்களோட கார் பார்க்கிங் ஏரியா. ஸோ இந்த வீடோட கார் பார்க்கிங் ஏரியா இந்த கார் நிற்கிது பாருங்கள். இதுக்கு அந்த ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட் வீடு இருக்குல்ல, அது அவைலபிளாக இருக்குது. அது வந்து இதே சேம் சைஸில் அங்கே கார் பார்க்கிங் வரும். உங்களுக்கு வியூவும் வந்து ஃப்ரண்ட் வியூ கிடைக்கும். அதனால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லுக் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேம் சைஸ் தான், கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த பக்கத்து வீடு நம்ம வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி சேம் இது அதே மாதிரி தான் டிப்பிக்கலாக இருக்குது. அதனால் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து செட்பேக் ஏரியா. மெயின் டோர் வந்து ஒரு டீக் வுட்டில் நல்ல ஒரு ஃபினிஷு பாலிஷ் பண்ணி ஒரு ஃபிட் பண்ணியிருக்காங்க. நம்ம ஹால் சைஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஸ்பேஷியஸான சைஸில் இருக்குது. ப்ளஸ் வந்து ஃப்ளோரிங்கு அப்புறம் சீலிங்லாம் பட்டி பார்த்துருக்காங்க. ஃப்ளோரிங் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மார்பிள் ஃபினிஷாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்டெப்ஸில் கிரானைட் போட்டிருக்காங்க, எஸ்எஸ் ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டெப்ஸ் கீழே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டோரேஜ் ஏரியா மாதிரி இருக்கும். இது வந்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து கிச்சன் தான் இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து ஃபுல்லாக ஃபர்னிஷ்டு. இந்த வீடே வந்து ஃபுல்லாக வந்து செமி ஃபர்னிஷ்டாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து இந்த வீடு வாங்கினதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு திங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்தால் போதும். எக்ஸ்ட்ரா வந்து இன்டீரியர் ஒர்க் வந்து எதுவும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு கிரானைட் ஃபினிஷ் பண்ணிவிட்டு, கிரானைட் ஃபினிஷ் மேலே போட்டிருக்காங்க சிங்க்கு. இதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா லேட்டஸ்ட் டிசைனில் வாட்டர் ப்ரூஃபிங்கோட உங்களுக்கு வந்து இந்த கபோர்டு ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த கபோர்டோட கீழே எட்ஜ் ரெயிலிங் அதெல்லாம் பார்த்திங்கனாலே நல்ல ஒரு ஸ்மூத் ஃபினிஷில் இருக்குது. நல்ல ஒரு குவாலிட்டியாக வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு கிச்சனும் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. ப்ளஸ் வந்து இது ரெடிமேடாக வந்து உங்களுக்கு வந்து இந்த இன்டீரியரோடு இருக்கும். கலர் காம்பினேஷனும் நல்ல ஒரு எலிகன்ட் டிசைனாக இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வுட்டில் வந்து கவரேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிங்க் வாஷிங் ஹேண்ட் வாஷிங்க்கும் இருக்குது. இது வந்து நீங்கள் பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு வந்து காமன் டாய்லெட் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பெட்ரூம்லேயும் வந்து ஃபுல்லாக வந்து ஃபர்னிஷ் பண்ணி கபோர்டெலாம் வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு ட்ராயர் செட்டப்லாம் வச்சு நல்ல ஒரு ஹார்ட் வுட்டு தான் இது. நல்ல ஒரு குவாலிட்டியான வுட்டில் வந்து உங்களுக்கு இன்டீரியர் டிசைன் பண்ணிக்கிட்டாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 4x2 அந்த சைஸில் வந்து நல்லா கொஞ்சம் பெரிய டைலாகவே இருக்குது. வீட்டு டிசைன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பேஷியஸாகவும் எந்த ஒரு சிங்கிள் ஏரியா கூட வேஸ்ட் பண்ணாமல் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே படிக்கட்டுலேருந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெளிச்சத்துக்கும் ஒரு காத்தோட்டத்துக்கும் இங்கே ஒரு இது வச்சுருக்காங்க, ஜன்னல் வச்சுருக்காங்க. மேலே வந்திங்கன்னா மேலே வந்து ஒரு சின்ன ஒரு காம்பேக்டான ஒரு ஹாலு. அங்கேருந்து ரைட் சைடில் ஒரு பெட்ரூம், லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம். லெஃப்ட் சைடில் இருக்க பெட்ரூம் வந்து வித் பால்கனியோடு இருக்குது. அந்த பெட்ரூம் தான் இப்போ பார்க்குறோம். இது உள்ள வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து உங்களுக்கு செமி ஃபர்னிஷாக தான் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக வார்ட்ரோப்லாம் வந்து நல்ல டீக்கில் வந்து க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ப்ளஸ் வந்து ஜன்னல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே யூபிவிசியில் நல்ல ஒரு ஹார்ட் மெட்டீரியல் தான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து பால்கனியோட டோர் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா வார்ட்ரோப்பில் இவங்களே வந்து ஃபுல்லாக நல்ல ஒரு எலிகன்ட் டிசைனு, நல்ல கலரு, இதில் உள்ள ஒரு ட்ராயர் செட்டப்போடு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து சப்போஸ் எதுனா வந்து வேல்யூபிள் திங்ஸ் எதனா இந்த வார்ட்ரோப்பில் வைக்கணும்னு நினைக்கிறேன், அந்த ட்ராயரில் கூட வச்சுக்கலாம். இங்கேருந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பெரிய ஓப்பன் இருக்கா மாதிரி, உங்களுக்கு வந்து ஒரு பால்கனிக்கு ஓப்பன் இருக்கா மாதிரி ஸ்லைடிங்கில் பண்ணியிருக்காங்க. ஸ்லைடிங்கும் நல்ல ஒரு குவாலிட்டியான யூபிவிசியில் தான் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து பால்கனி ஏரியா. பால்கனி வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 4 ஃபீட்டுக்கு ஒரு 7 ஃபீட்டு அது மாதிரி இருக்கும். இங்கேருந்து நீங்கள் ரோட் சைட் வியூவும் பார்த்துக்கலாம். ஃபுல்லாக எஸ்எஸ் ரெயிலிங் பண்ணி கிளாஸ் வந்து ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, பெட்ரூம் சைஸும் பெருசு, ப்ளஸ் வந்து இந்த டாய்லெட்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாத் டப் ஃபினிஷோட நல்ல ஒரு சூப்பரான டிசைனில் இருக்க ஒரு டைலும் சீலிங் ஹைட் வரைக்கும் பண்ணியிருக்காங்க. இது வந்து வாஷ் பேஷன், சிங்க்கு, அதுக்கப்புறமேட்டு ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் இதில் வால் மவுண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14க்கு ஒரு 12 அந்த சைஸ் இருக்கும். நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கும். இப்போ இந்த பெட்ரூம்லேருந்து வெளில வந்தால் இது ஒரு சின்ன சிட் அவுட் ஹால் அது மாதிரி சொல்லலாம். இது வந்து நீங்கள் பார்க்குற 3rd பெட்ரூமு. மேலே இருக்க 2 பெட்ரூமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்டாச் டாய்லெட்டோடு பண்ணியிருக்காங்க. இதுலேயும் வந்து வார்ட்ரோப்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இதுவும் ஃபுல்லாகவே நல்ல ஒரு வாட்டர் ப்ரூஃப் வுட்டில் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 12க்கு 11 அந்த சைஸில் இருக்கும். ப்ளஸ் இதுலேயும் அட்டாச்சு டாய்லெட் பண்ணியிருக்காங்க. டாய்லெட்டில் இருக்க டைல்ஸோட டிசைன் எல்லாமே வந்து பக்காவாக பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து இதுவும் வந்து வால் மவுண்ட்டு டேங்க்கு, சிங்க் ப்ரொவிஷன் எல்லாமே இருக்குது. இந்த லொக்கேஷனில் வந்து நியர்பையில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நிறைய இண்டிவிஜுவல் வில்லாஸும் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வில்லாவோட ரேட்டை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ப்ளஸ் வந்து இந்த ஏரியாவுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மேடவாக்கம், பள்ளிக்கரணை இந்த ஏரியாலையும் நாங்கள் வந்து இண்டிவிஜுவல் வில்லா பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இதோட ஓப்பன் டெரேஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கிரானைட் ஃபினிஷில் உங்களுக்கு எஸ்எஸ் ரெயிலிங்கோடு பண்ணியிருக்கோம். மேலேயே இது ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோர் தான். வாட்டர் ப்ரூஃப் டோரில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே கூலிங் டைல் போட்டிருக்கோம். இந்த கூலிங் டைலோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்திங்கன்னா, நல்லா உங்களுக்கு வந்து நிறைய பேர் இந்த ஒயிட் கலர் டைல் போடுவாங்க. அந்த டைலில் வந்து அந்தளவுக்கு வந்து ஒரு குவாலிட்டி இருக்காது. கொஞ்ச நாள்லேயே அது வந்து டேமேஜ் ஆகும். ஆனால் இது வந்து அப்படி கிடையாது. இது நல்லா கொஞ்சம் பிராண்டடாக நல்ல குவாலிட்டி டைல், லியூன் டைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைல் தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ உள்ளே வந்து ஒரு கூலிங் எஃபெக்ட் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இது தான் பண்ணுறோம். இது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து ஒரு செட்பேக் ஏரியா. பாருங்கள், 2 இண்டிவிஜுவல் வீட்டுக்கும் நடுவில் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ எதுலேயுமே வால் ஷேரிங் அது மாதிரி எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஸோ சுற்றி வீடுங்க இருக்க பக்கத்தில் நல்ல டெவலப்டான ஏரியா தான் இது. வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு பார்த்துட்ருப்பாங்க, அவங்களுக்கு கூட நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். மற்ற ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும்.